ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான காட்டன் சாரீஸ் தாங்க. இப்போ வந்து அன்பாக்சிங் இப்போ தான் வந்து பண்ணுறாங்க. நம்ம அதை தான் வந்து நியூ கலெக்ஷன்ஸை வீடியோ வந்து பண்ணியிருக்கோம் பாருங்கள். செம்ம சூப்பரான நம்மளுக்கு காட்டன் பியூர் காட்டன் சாரீஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாமே லோ பட்ஜெட் சாரீஸுங்க. இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நம்மளுக்கு 473க்கு வந்து கொடுக்குறாங்க. லுக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பரான சாரீஸ் தான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு சம்மர் காட்டன் சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து அன்பாக்சிங்கே வந்து பண்ணுறாங்க. பாக்ஸில் வந்த உடனே நம்ம கலெக்ஷன்ஸை வந்து வியூ பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எடுக்க கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஓப்பன் பண்ணி அப்போ தான் வந்து டேகே வந்து போடுறதுக்காக எல்லாம் நம்ம வந்து வியூ பண்ணி தான் டேகே போட போகிறாங்க. நம்ம இப்போ பார்த்துட்ருக்குற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். எங்கேருந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் SPB சில்க்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம கோயம்புத்தூர் SPB சில்க்ஸில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது. நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல வந்து ஸ்க்ரால் ஆகிட்டே இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, சரிங்களா? ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வெளியூர்லேருந்து தானே நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களாம் பார்த்துட்டு வாங்க முடியாமலாம் போகுது இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு லோ பட்ஜெட் சாரீஸ் தான். நல்ல ஒரு ஜரியோடையே வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஜரியோடு வரும்போது உண்மையே கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப லோ ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸ் தான். 395க்கே வந்து நல்ல ஒரு பார்டர் சாரீஸ் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான காட்டன் செமையாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்மளுக்கு பியூர் காட்டனும் இருக்குது. நம்மளுக்கு சிந்தட்டிக் மிக்சிங்லேயும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டு மாதிரி வந்து பார்டருமே வந்து இருக்குது. வியூ பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க. உள்ள ஃபுல்லாக டிசைன்ஸ் ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாக இப்படி தான் வரும். பார்டர் வந்து இந்த மாதிரி வரும், சரிங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேர் பண்ணோம் அப்படின்னா உண்மையாகவே வந்து இந்த சாரீலாம் நீங்கள் ஒரு 1000 ரூபா 2000 கொடுத்து வாங்கியிருப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. இதுதாங்க ப்ளவுஸ் கூட வந்து சூப்பராக இருந்துச்சு. ரெட்டு கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து பல்லுவும் நல்லாயிருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் SPB சில்க்ஸில் பார்க்கலாம். லோ ரேஞ்சிலே வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதா அப்படின்னு கண்டிப்பாக நம்ம சேனல் மூலிமா வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அக்கா பரவாயில்லங்கக்கா உங்கள் வீடியோவில் போடுறது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஷாப்பில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதாங்க்கா, இதெல்லாமே லோ பட்ஜெட்டில் எப்படிங்க்கா இப்படி கொடுக்க முடியுது அப்படிலாம் வந்து கேட்குறீங்க. உண்மையாக ஆச்சரியமாக கேட்குறீங்க. உண்மையாக தான் கொடுக்குறாங்க நம்ம ஷாப்பில். ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தான் வந்து கொடுக்குறாங்க. அவங்களோட சொந்த தறியிலேருந்து இந்த வியாபாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேலாக என்ன ரேட்டுக்கு வாங்குகிறோமோ அதே ரேட்டுக்கே தான் வந்து நம்ம ஷாப்லேயுமே வந்து கொடுக்குறாங்க. நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து ஹோல்சேல் ஷாப்லேயே பர்ச்சேஸ் பண்ணேன், நான் மேனுஃபேக்சரிங் இடத்துலையே வாங்கினேன்னு. அந்த மாதிரியே வந்து நம்ம ஷாப்பில் வந்து கிடைக்குங்க. இது வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாமே கேட்லாகில் இருக்கிற மாதிரியே அப்படியே வரும் உங்களுக்கு சாரீ எல்லாமே. நீங்கள் இந்த பல்காக வாங்கி கூட நீங்கள் வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட நம்ம ஷாப்பில் இருந்து நீங்கள் பல்க் பர்ச்சேஸும் வந்து பண்ணிக்கலாம். ஒரே சாரியில் எனக்கு வந்து 1000 கலர் வேணும்னா கூட வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு மேன் பவர் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஜவுளி வியாபாரம் தான் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்குமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கி சேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே லோ பட்ஜெட் சாரீஸ் தான். பார்டரோடையே வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது. வித்து ப்ளவுஸோடையே வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம வேர் பண்ணாலுமே அந்த லுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்டர் வந்தாலே வந்து அந்த சாரியோட அழகே தனி தான். எந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்ப அழகான கலரு. நம்மளுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் கலரும் இருக்குது. அதிலே இங்கிலீஷ் கலரும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எந்த கலர் தேவையோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இங்கிலீஷ் கலர் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள் கேட்லாகில். அதனால தான் வந்து அதை நான் வந்து ஃபுல்லாக வியூ பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே நம்மளுக்கு லோ பட்ஜெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கேட்லாக் அதாவது நம்மளுக்கு வந்து இனிமேல் வந்து அவங்க டேகே போட ஆரம்பிக்கல. அதுக்குள்ளேயுமே நம்ம கலெக்ஷன்ஸை வந்து வியூ பண்ணி காமிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள் எந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு.
இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஒரு சிங்கிள் சாரீ கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஷாப்போட ஸ்பெஷல். சரிங்களா? நம்ம ஷாப்பில் பார்த்துட்டு நிறைய முகூர்த்தம் ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க. உண்மையாகவே அதுவும் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இந்தளவுக்கு இருக்குமாங்கிறது நிறைய பேர் வந்து அதை வந்து யூகிக்கலை. ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து இதுக்கும் மேலேயே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஷாப்பில் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா 50% ஆஃபர், 30, 80% ஆஃபர் அப்படி சொல்லிட்டு போடுவாங்க. அதெல்லாமே திடீர்னு தான் போடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கோயம்புத்தூரில் நிறைய ஷாப்பை வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் SPB சில்க்ஸும் ஒன்று. அதில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பருங்க. நம்ம ஷாப்பில் எப்போயுமே ஆஃபர் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு தான் ஆஃபர் எல்லாமே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்கும் அந்த ஆஃபர் எல்லாமேவும். சில டைமில் நாங்களே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாமல் போயிடும். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைப்போம், இங்கே தானே இருக்கோம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ரவுண்ட்ஸ் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரலான்ட்டு போயிட்டு வரதுக்குள்ளேயே கலெக்ஷன்ஸ் வந்து கஸ்டமர் எடுத்துட்டாங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னாலே நம்மளுக்கே அந்த கலெக்ஷன்ஸ் வந்து மறுபடியும் வரும். இருந்தாலும் பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து நம்ம உடனே வாங்கணும்னு தான் ஆசைப்படுவோம். அப்படி தான் பாருங்கள், நம்ம டேகுக்காக தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. பியூர் காட்டன் சாரீஸ் 473. இனிமேல் தான் வந்து டேகே வந்து போட போகிறாங்க. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டே எடுத்தோம் இல்லையா, இதுக்கு தான் வந்து வியூ பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து கொடுக்குறாங்க. நம்ம கோயம்புத்தூர் SPB சில்க்ஸ்லேருந்து எல்லாமே கேட்லாக் பேட்டர்ன் தாங்க. இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பியூர் காட்டனில் வாங்கணும் அப்படின்னா அதில் எப்படியும் ஒரு வந்து 600-700 இல்லாமல் வந்து வாங்க முடியாது. நம்ம ஷாப்பில் வந்து 473 வந்து கொடுக்குறாங்க. பியூர் காட்டன் சாரீஸ் வித் ப்ளவுஸோடைய வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அந்த அக்கா வந்து ஒவ்வொன்றா காமிக்கிறேன்னு சொன்னாங்க. கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தரலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மட்டுமே தான் வந்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. சரி, ஒரு மியூசிக்கோடு வந்து அந்த அக்கா காமிக்கிற கலெக்ஷன்ஸையும் பார்த்தலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீடியோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்
பியூர் காட்டன் சாரீஸ் வந்து நம்ம பார்த்தோம். எனக்கு பார்த்ததெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஃபீட்பேக்கை கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்து எதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, see you friends.